ஹாய் ஆல், ஒரு சிம்பிளான நியூட்ரிஷியஸான ஒன் பாட் ரெசிபி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். எள்ளு பொடி சாதம் ஒரு ட்ரெடிஷ்னலான சவுத் இந்தியன் ரெசிபி தான் இது. வாங்க எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். நான் வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக நியூட்ரிஷியஸாக இருக்கும், அதனால இது நான் சேர்த்துருக்கேன். சீரகம், மிளகு, காஞ்ச மிளகா இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த எள்ளு பொடி சாதத்துக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளை விட கருப்பு எள்ளு இன்னும் ரொம்ப டேஸ்டியாகவும் நட்டி ஃப்ளேவர் நல்லா இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. ஃபைனலாக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பெருங்காயத்தூள், உப்பு இது சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இதை ஏர்டைட் பாக்ஸில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, வேர்க்கடலை, முந்திரி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. குக் பண்ண ரைஸை இதோட ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 2லேருந்து 3 ஸ்பூன் நீங்கள் வந்து இந்த பவுடரை ஆட் பண்ணிட்டு தேவையான அளவு உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஹெல்தியான எள்ளு பொடி சாதம் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இது செய்யறதும் ரொம்ப ஈஸி. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு கூட நீங்க இதை ட்ரை பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஒரு ஃபுல்லி பேக் நியூட்ரிஷியஸ் ரைஸா இது கண்டிப்பா இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்தி. டூ ட்ரை இட்.